உலகில் பிறப்பதும் வாழ்வதும் இறப்பதும் கடவுள் ஒருவருக்கே. கடவுள் அல்லாத ஒருவருக்கு என்றால் அது உனக்கென்றே தோழனாக, காதலனாக, கணவனாக, இப்படியெல்லாம் மகிழ்ச்சியோடு கவிதை எழுதிய காலங்கள் எல்லாம் உருண்டோடி இன்று கண்களில் கண்ணீரோடும் முகத்தில் தாடியோடும் தோற்றுப்போய் நிற்கும் ஒரு காதலனின் வழி அளவிட முடியாதது. அவர்களில் ஒருவனாய் காதலர் தினத்தை தனிமையாய் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கும் என்னிடமிருந்து காதலர்கள் யாவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். காதல் மீது எனக்கு அழியாத நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் காதலிப்பவர்கள் மீதோ துளியும் நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் கடந்த வருடத்தில் என் நண்பர்களுடைய காதலியின் திருமண விழாவில் கலந்து கொண்டு அவர்கள் தங்கள் கணவனோடு சிரித்து பேசி கைகோர்த்து சென்றது என் மனதை மிகவும் பாதித்தது. என் காதலியும் ஒரு நாள் அவர்களில் ஒருவளாக மாறிவிடுவாளோ என்று நினைத்தால் என் உடல் எல்லாம் நடுங்குகிறது. மனிதன் என்பவன் சுயநலமுடையவன். அவர்கள் சூழ்நிலைகளின்படி பச்சோந்தியை போல மாறக்கூடியவர்கள். இன்று நேசிப்பதை நாளை வெறுப்பவர்கள், இன்று வெறுப்பதை நாளை நேசிப்பவர்கள். விடிய விடிய ஒரு பெண்ணோடு காதல் மழை பொழிந்தாலும் ஒரு நாள் வேறொரு பெண்ணோடு அவன் முத்தமலை பொழிவான். இன்று உன்னுடைய தொலைபேசி எண்ணை தேய்ந்து போகும் அளவுக்கு தன்னுடைய விரல்களினால் அழுத்தினாலும் ஒரு நாள் அவள் வேறு ஒருவனோடு கைகோர்த்து நிற்பாள். சிரித்து கொண்டே அனைவரையும் வரவேற்பாள். இதன் பெயர் இருமணம் இணையும் திருமணம் என்றால் எனக்கு சிரிப்பும் ஆத்திரமும் தான் வருகிறது. கண்ணீரின் மதிப்பு தெரியாத மனிதர்களிடம் உறவாடி விட்டோமே என்று ஒவ்வொரு நாளும் நான் வருந்துகிறேன். பொறுக்க முடியாத வலியின் உச்சக்கட்டம்தான் என் கண்ணீராய் வருகிறது. இதை ஏன் அவர்களால் புரிந்து கொள்ள இயலவில்லை என்பதை நினைக்கும் போது என் கண்ணீரும் என்னை புரிந்து கொள்ளாமல் கண்களை விட்டு பிரிந்து செல்கிறது. என்னுடைய நிலையை கண்டு கல்லுகள் கூட உருகுகிறது. ஆனால் என்னுடைய வலியும் கண்ணீரும் ஏன் உன்னுடைய இதயத்தை தொடவில்லை? உன்னிடம் இதயம் இருந்தால், அந்த இதயம் என்னை நேசித்திருந்தால் என்னை உன்னிடம் வாழ்க்கை பிச்சை எடுக்க வைத்திருக்க மாட்டாய். அனுதினமும் என் இதயம் அழுகின்றது அழிந்து போன என் வாழ்க்கையை நினைத்து. நம்மை தூக்கி எறிந்த உறவுகளை தான் நாம் எப்போதும் நேசிக்கின்றோம். அவர்களால் நாம் தான் பைத்தியமாகிவிட்டோம் என்றால் நம் குட்டி இதயம் கூட பைத்தியமாகிவிட்டது. அவள் நம்மை வெறுத்து விட்டால், தூக்கி எறிந்து விட்டாள் என்று என் இதயத்துக்கு எப்படி புரிய வைப்பேன்? நான் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் என் இதயம் இல்லை. அது எப்போதும் ஒரு குருட்டு நம்பிக்கையில் அவள் மறுபடியும் வருவாள் என்று தன் கதவை திறந்து காத்து கொண்டிருக்கிறது. நீ வருவாய் என என் குட்டி இதயத்திற்கு பொய்யான ஆறுதலை அனுதினமும் தந்து அதன் துடிப்பை நிறுத்திவிடாமல் பாதுகாக்கும் ஒரு பொய்யனாய் வாழ்கிறேன். அதுவும் என் பொய்யினை நம்பி உற்சாகமாய் துடிக்கின்றது. அந்த பொய்யினால் தான் நான் இப்போது உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்காக அல்ல, உன்னை இவ்வளவு காலம் சுமந்த என் குட்டி இதயத்திற்காக உன் முன் மண்டியிடுகிறேன். வாழ்க்கை பிச்சை கேட்கிறேன். ஒரு முறை அல்ல, பல முறை கேட்கிறேன். பரிதவிக்க விடாதே. நீ கேட்பதையெல்லாம் தருகிறேன். ஆனால் என் கண்ணீரை மட்டும் கேட்காதே. அது வெறும் நீர் அல்ல, அது தாங்க முடியாத என் வேதனையின் பிரதிபலிப்பும். என்னை கொன்று போடு, நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் கெஞ்ச மட்டும் வைக்காதே. என்னை விட்டு பிரிந்து போகாதே. என்னோடு பேசி பழகியதெல்லாம் என்னை பைத்தியமாக்கத்தானா? என்னை பார்த்து சிரித்ததெல்லாம் என்னை தனிமையில் அள வைக்கத்தானா? என் கையை பிடித்து வருடியதெல்லாம் என்னை சிறை வைக்கத்தானா? உன்னோடு சேர்ந்து வாழ மட்டுமே விரும்பினேனே தவிர தனிமையில் வாட அல்ல. ஆனாலும் காலையில் பூத்து மாலையில் வாடி போகும் ஒரு பூவை போல உணர்கிறேன். வாழ வழியில்லாமல் இடைவிடாமல் அழுகிறேன். ஆதியும் அந்தமும் கண்ணீரோடே கழிகின்றது. இன்று அழுதாலும் நாளை மகிழலாம் என்ற பொய்யான கலைந்து போகும் கனவோடு உன் நினைவில் வாழ்க்கையை நகர்த்துகிறேன். உணர்வுகளை சிதைத்து உள்ளத்தை உடைக்கும் காதலின் வலி அளவிட முடியாதது, வார்த்தைகளினால் விளக்க முடியாதது. என்னை உடைத்து நொறுக்கும் காதலின் வலியை என்னுள் சுமந்து கொண்டு உன்னுடைய நினைவுகளை மறக்க அல்ல, மறைக்கவே விரும்புகிறேன்.
காதலர் தினத்தை சந்தோஷமாக கொண்டாடுகின்ற காதலர்களுக்குள் எங்கள் காதலை மறக்க முடியாமல் கண்ணீரோடு காதலர் தினத்தை வரவேற்கிறேன். போய் என்று சொல்லத்தான் பொழுது விடியும் வரை பேசினாயோ? வராதே என்று சொல்லத்தான் என் விரல்களை பிடித்து நடந்தாயோ? விலகிவிடு என்று சொல்லத்தான் என் அருகில் வந்து அமர்ந்தாயோ? இத்தனையும் செய்துவிட்டு மறந்துவிட்டேன் என்று சொன்னால் மரித்து விடுமே என் மனம்.